குழந்தைங்க வந்து கொட்டாவி விடுறத பார்த்தா நமக்கும் வந்து கொட்டாவி வர்ற மாதிரியே வந்து ஒரு ஃபீல் இருக்கும். இந்த கொட்டாவி வந்து பரவக்கூடிய தன்மை உடையதுன்னு சொல்லிட்டு நிறைய தியரிஸில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஹியூமன்ஸ்கிட்ட ஹியூமன்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் விலங்குகளிலிருந்து மனுஷங்கள் கூட வந்து பரவுன்ற மாதிரி தியரிஸ் வந்து இருக்குது. இது வந்து எல்லாத்துக்குமே வந்து பரவாதாமா, ரொம்ப எம்பத்திக்கலாக இருக்க பர்சன்ஸுக்கு மட்டும்தான் வந்து பரவுமாமா. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஏஜ் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து கம்மியாக தான் பரவும் அப்படின்றது கூட வந்து நிறைய தியரிஸ் வந்து இருக்குது.